ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கான அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் சேதுபதி, சமந்தா, நயன்தாரா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சு ப்ரோவாக இருக்கிறது தான் காத்து வாக்கில் 2 காதல் அப்படிங்கிற படம். ஸோ இந்த படம் வந்து ஏப்ரல் 28ஆம் தேதி உலகமெங்கும் தியேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அதை முன்னிட்டு இந்த படத்தோட தமிழ்நாடு ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ரெட் ஜெயின் மூவிஸ் அவர்கள் தான், அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து தமிழ்நாடு தியேட்டர்ஸ் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதோட நியூ அஃபிஷியல் போஸ்டர்ஸ் எல்லாமே தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்ததா ஆர்கே சுரேஷ் நடிச்சு இப்போ உருவாயிருக்கிறது தான் விசித்திரன் அப்படிங்கிற படம். ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து ஜிவி பிரகாஷ்குமார். ஸோ இந்த படம் வந்து மலையாளத்தில் ஜோசப் அப்படிங்கிற ஒரு படத்தோட ரீமேக் தான் வந்து இந்த விசித்திரன் படம். ஸோ இந்த படத்தோட ஆடியோ லான்ச் வந்து நேற்று வந்து வச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஆடியோ லான்ச் பிக்ஸ் தான் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இந்த படத்தோட ஃபுல் ஆடியோ வந்து நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா யாஷ், ஸ்ரீநிதி ஷெட்டி இவங்களாம் சேர்ந்து நடிச்சு இப்போ இருக்கிறது தான் கேஜிஎஃப் சாப்டர் 2 படம். ஸோ இந்த படத்தோட டப்பிங் ஒர்க்ஸ்லாம் வந்து இப்போ போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த படம் வந்து 14th April 2022 அன்னைக்கு வந்து உலகமெங்கும் தியேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ ஒரு பேன் இண்டியன் ஃபிலிமாக எல்லா லாங்குவேஜில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதை முன்னிட்டு இந்த படத்தோட ஒரு அப்டேட் வந்து பல மாதங்கள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ட்விட்டரில் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அதாவது ஹொம்பாலே ஃபிலிம்ஸ் அவங்களோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஒரு போல் வந்து வச்சுருக்காங்க. அந்த போல் வந்து என்னென்னா, ஸோ எந்த அப்டேட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத சொல்லி தான் வந்து ஒரு போல் வச்சுருக்காங்க. ஸோ மியூசிக்காக, அது சாங்கா, ட்ரெய்லரா, இல்லை ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது அப்டேட் கொடுக்கவா அப்படின்னு சொல்லி ஒரு போல் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த போல் வந்து பார்த்தீங்கன்னா 4 days 20 hours லெஃப்ட் அப்படின்னு வந்து அந்த போல் முடிகிற டைம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன சொல்லுதுன்னா, ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கேஜிஎஃப் சாப்டர் 2லேருந்து வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ சாங்காக இருக்கலாம், ட்ரெய்லராக இருக்கலாம், ஸோ வேறு என்ன வேணா இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சூர்யா, பிரியங்கா மோகன், வினய் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சு இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிறது தான் எதற்கும் துணிந்தவன் படம். ஸோ இந்த படம் வந்து மார்ச் 10ஆம் தேதி அன்னைக்கு வந்து உலகமெங்கும் தியேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அது முன்னிட்டு இந்த படத்தோட நியூ போஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போஸ்டர் தான் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்ததா வினோத் கிஷன் அண்ட் கௌரி ஜி கிஷன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சு ப்ரொவைட் இருக்கிறது தான் பிகினிங் அப்படிங்கிற படம். ஸோ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் தான் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த படம் வந்து ஏஷியாலே ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பிளிட் ஸ்க்ரீன் மூவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஸ்பிளிட் ஸ்க்ரீன் அப்படிங்கிறது வந்து ஒரு 2 or more சீன்ஸ் வந்து கம்பைன் பண்ணி ஒரே ஃப்ரேமில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ ஒரே ஃப்ரேமில் வந்து அதாவது ஒரே ஸ்க்ரீனில் வந்து எல்லா 2 படமும் காமிக்கிற மாதிரி ஒரு ஸ்பிளிட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் ஸ்பிளிட் ஸ்க்ரீன் மூவி. அடுத்ததா அஜித் குமார், கார்த்திகேயா அண்ட் உமா குரேஷி இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சு நாளைக்கு ரிலீஸ் ஆகிருக்கிறது தான் வலிமை படம். ஸோ இந்த படம் வந்து நாளைக்கு உலகமெங்கும் தியேட்டர்ஸில் வந்து பேன் இண்டியன் ஃபிலிமாக எல்லா லாங்குவேஜிலும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதை முன்னிட்டு இந்த படத்தோட ஒரு 1 minute ப்ரோமோ வந்து இன்றைக்கி வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 1 minute ப்ரோமோ வந்து இப்போ சோஷியல் மீடியாஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த படம் வந்து நாளைக்கு எத்தனை ஹவர்ஸ் ரன் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ரன் டைம் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா 1 hour 33 minutes அண்ட் செகண்ட் ஹாஃப் வந்து 1 hour 26 minutes வந்து ரன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு தியேட்டர்ஸில் வந்து லாட்ஸ் ஆஃப் செலிப்ரேஷன்ஸ் வந்து லாட்ஸ் ஆஃப் தியேட்டர்ஸில் வந்து நடக்க போகுது. ஸோ நாளைக்கு ஒரு பெரிய திருவிழா ஆரம்பிக்கிற மாதிரி. ஸோ 4 மணி ஷோ தான் எல்லா இடத்துலையும் வந்து டிஎன்ல வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான அஃபிஷியல் சினிமா அப்டேட்ஸ் கேட்க அஃபிஷியல் சினிமா அப்டேட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்போர்ட் அஸ். மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க.